கணபதையே நமக. அஸ்ட்ரோ பலன்கள் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய நாள் பலன்கள் நிகழ்ச்சியில ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்குரிய பலன்களை பார்க்க போறோம். உங்களுக்கு உங்களுடைய ராசி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நட்சத்திரம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பிறந்த தேதி தெரிந்தாலே இன்றைய நாள் பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய அடிப்படை நோக்கம். ஒன்று 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி உறவிலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அத்தை வழி உறவிலே உடல் நலங்கள் பாதிக்கப்படலாம். அவர்களுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. மாத வருவாய் கூடும் ஒரு நல்ல நாள். இரண்டு, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் புதன் பகவானுடைய சாரத்திலே சந்திர பகவான் செல்கிறார் அப்படி என்று சொல்வதும், புதன் பகவான் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையும், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வருவதற்கும், ஞாபக மறதி வயதானவர்களுக்கு அதிகமாவதற்கும் வாய்ப்பு உண்டு. ரொம்ப இது வரும். சிலருக்கு கைகள் நடுங்கக்கூடியது, நரம்புகள் பிரச்சனை, சிலருக்கு ஞாபக மறதி போன்றவை வரலாம். இந்த நாளில் அம்மாவுடைய உடல் நலத்தில் கூட கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கம்யூனிகேஷன் செக்டாரில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். மீடியா துறையில் ஒர்க் பண்ணுற பலருக்கு புதிய வேலையை தேட வேண்டிய ஒரு சூழல் வரலாம். வழக்குரைஞர்களுக்கு ஏற்றமான நாள். மூன்று, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். பணியாற்றக்கூடிய இடங்களிலே சிலருக்கு சில மன தளர்வுகள் வரும், மனக்கசப்புகள் வரும். ஏன்டா இங்க வேலை செய்கிறோம், நம்ம இவங்கள்டெல்லாம் வேலை செய்ய வேண்டிய ஒரு தலையெழுத்து நமக்கு இருக்கு, அப்படிலாம் சில அங்கலாய்ப்புகள் வரும். எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் புலம்புங்கள், வெளியே சொல்லாதீர்கள். பணியாற்றக்கூடிய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி பெண்களுக்கு சில மாற்றங்களை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. சிலருக்கு மெனோபாஸ் ப்ராப்ளம், ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் சிலருக்கு தலை தூக்கலாம். நான்கு, 13, 22, 31 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு உங்கள் மனதிலே ஆசைகள் அதிகரிக்கும். இந்த ஆசை நியாயமான ஆசையாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். காம எண்ணங்கள் சிலருக்கு அதிகரிப்பதனால் சில பிரச்சனைகள் எழலாம். ஆகவே ஒழுக்கமாக உங்கள் சிந்தனைகளை வைத்துக் கொள்வது உங்களுக்கு இந்த நாள் நற்பலன்களை வாரி வழங்கும். அதே நேரத்தில் மாயமான மாயைகளிலே சிக்கி விடாதீர்கள். சில பேர் ஆசை வார்த்தை காட்டுவாங்க, நீங்க 1 ரூபா கொடுத்தா 10 ரூபா திரும்ப கொடுக்குறேன். இந்த மாதிரி மாயைகள்ல, ஆசைகள்ல நீங்க மாட்டிக்கிடாதீங்க. வியாபாரிகள் இந்த நாள்ல உங்களுக்கு வியாபாரத்தில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். குடும்ப உறவுகளில் கனிவாக செல்ல வேண்டிய நாள். ஐந்து, 14, 23 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உங்களுடைய ஒரு இனிய நண்பர், இவர்தான் என் வாழ்க்கையுடைய உயிர் நாடி என்று யாரை நீட்டீர்களோ அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியலாம் அல்லது உங்களை விட்டு பிரியலாம். அப்படிப்பட்ட சூழல்களும் சில இடத்துல உண்டு. சில இடங்களிலே சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையா நட்புகள்கிட்ட அனுசரித்து போகணும். கட்டிய மனைவிக்கு சில வருத்தங்கள் உங்கள் மீது எழலாம். ஆகவே இந்த நாளில் வீட்டில் எந்த விவாதமும் கூடாது, காரசாரமான எந்த விஷயமும் கூடாது. ரொம்ப அமைதியான போக்கு வெற்றியை தரும். நட்புக்கு இலக்கணமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக, நளினமான நாளாக இந்த நாளை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். ஆறு, 15, 24 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை ஓட்டம், அது நீங்க ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது நிறைய உழைக்கிறீங்க, குறைவான லாபம் தான் வருது. சில நேரம் உழைக்கிறதுக்கு கூட தடை வருது. அப்படி வருதுன்னு சில வேதனைகள் உங்கள் மனசுல இருக்கு.
இந்த காலகட்டத்தில் சாட்சாத் வாராகி, துர்கா, பரமேஸ்வரி போன்ற தெய்வங்களை வழிபடுங்கள். எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். குடும்பத்திலே சகோதரிகளுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மனைவிக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். 7, 16, 25 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மனசுல ஏதோ ஒரு சங்கடம் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஹெல்த்ல கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இன்னைக்கு ரொம்ப அவசியம் உங்க ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்றது. மனசுல சஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காமல் விநாயக பெருமானை வழிபடுங்கள். அவருடைய வழிபாடு எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்றைக்கு வெற்றியை தரும். 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அது மிகப்பெரிய முன்னேற்றமாக இல்லாமல் போகலாம், ஆனாலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கடன் தொல்லைகளால் சிலர் அவதிப்படலாம். புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்திலே ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து செல்லும் நல்ல நாள். 9, 18, 27 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய போகிறது. எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிறது. குடும்பத்திலே, வெளிவட்டாரத்திலே உங்கள் மதிப்பு மரியாதை உயரப்போகிறது. அன்பர்களே, நாளைய பதிவிலே மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.